வணக்கம். இன்னைக்கு குறள் பார்த்தரலாம். விண்ணின்று பொய்ப்பின் விரிநீர் வியனுலகத்து உள்நின்று உடற்றும் பசி. அதாவது இந்த உலகத்துல பெய்ய வேண்டிய நேரத்துல மழை சரியா பெய்யல அப்படின்னா இந்த உலகமே கடல் சூழ்ந்திருக்க பெருமையை கொண்டிருந்தாலும் இந்த உலகத்துல இருக்க மக்கள் பசியால வாடுவாங்க அப்படிங்கிறது இதோட பொருள். ஸோ நம்ம மழையோட கதையை பார்த்தரலாம். நம்ம உலகத்தில் பல நீர்நிலைகள்லாம் தண்ணி கொண்டிருந்தாலும் அதை ஒரு இடத்துல தான் நின்றுருக்கும். அதை மற்ற இடத்த எல்லாத்துக்கும் கொண்டு போய் பயனுள்ளதாக மாற்றுறது மழை தான். ஸோ அந்த மழை எப்படி ஃபார்ம் ஆகுது அப்படின்னு சொல்லி பார்த்தரலாம். ஸோ இந்த நீர்நிலைகள் எல்லாம் தண்ணி தேங்கி இருக்கும். அப்போது அந்த இடத்துல சூரியன் வரும். சூரியனோட வெப்பத்தினால என்ன ஆகும், இந்த நீரெல்லாம் ஆவியாக மேலே போகும். ஏன் மேலே போகுது அப்படின்னா அந்த நீராவிக்கு அடர்த்தி ரொம்ப கம்மி, அதனால் அது மேலே போகும். அப்படி போகிற நீராவிகள் என்ன ஆகும்னா கொஞ்சம் காற்று படப்பட அந்த இடத்துலையே மேகங்களாக மாறி நின்றுட்டுருக்கும். அந்த மேகங்களை அப்படியே ஒரே இடத்துலையே நிற்காது, காற்று வேறு வேறு இடத்துங்களுக்கு கொண்டு போகும். அப்படி கொண்டு போகும்போது மறுபடியும் அந்த இடத்துல நீர்நிலை இருந்துச்சுன்னா அங்கேருந்து நம்ம வர நீராவியை அந்த மேகம் உள்வாங்கிக்கும். அப்படி உள்வாங்கிட்டே இருக்கும்போது எந்த இடத்துல அதனால் வெயிட் தாங்க முடியாமல் அதிகமாக இருக்கோ நீர்த்துளிகள், அந்த இடத்துல அது மழையாக பெய்யும். ஸோ அப்படி பெய்கிற மழை தான் நம்ம எல்லாத்துக்கும் பயனுள்ளதாக இருக்கும் அப்படிங்கிறத திருவள்ளுவர் சொல்கிறார். நன்றி.